ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது அமீர் வடகரி. நீங்கள் பார்த்துனுங்க, இது சப்பாத்தியில் இது சமோசா செய்ய போகிறேன். எப்படி செய்ய போகிறேன்னு எனக்கே தெரில. ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு வெங்காயம் உரிக்கலாம். வெங்காயம் உரிக்க கண்ணு தாங்க எரியுது. ஐயோ, தாங்கவே முடியல, அப்படி எரியுதுங்க கண்ணு. எப்படி தான் செய்ய போகிறேன்னே தெரில, பார்க்கலாம். இப்போது வெங்காயம் எடுத்து வதக்க போனோம். வதக்கி முடிச்சுட்டு சமோசா எல்லாம் ரெடி பண்ணி வச்சு இப்போ எண்ணெய் கொதிக்குது. கொச்சி முடிச்சோடனே நம்ம போட்டு எடுத்துடலாம். ஒன்று ஒன்றா போடலாம். இப்போது சமோசா எப்படி வரும்போதுன்னே தெரியலையே. வச்சு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நான் இப்போ சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருந்தது, சூப்பராக இருந்தது. கொஞ்சம் அமீர் வடகரிக்கு சப்போர்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்